வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இருக்கங்குடி கோயிலுக்கு வந்திருக்கோம். இருக்கங்குடி கோயிலுக்கு எதுக்கு வந்தோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்லேருந்து ஒருத்தர் வந்து கிடா வெட்ட அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாரு. பையங்க ஊரில் எல்லாத்தையும் கூப்பிட்டுருந்தாங்க. அப்படியே ஒரு ஈச்சர் லாரி ஒன்று அப்படின்னாங்க. அந்த லாரியில் ஏறி நாங்கள் அப்படியே அங்கேருந்து கிளம்பி மொத்தமாக ஒரு 3 மணிக்கு கிளம்பி 6 மணிக்கு கோயிலுக்கு வந்துட்டோம். வந்தோடனே கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. சீக்கிரமாக போய் சாமி கும்பிட்றோம்னு சொல்லிட்டு நேராக போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து நேராக கிளம்பி அணைக்கட்டுக்கு வந்துட்டோம். டேமில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இல்லாத தண்ணி இந்த வருஷம் அதிகமாகவே தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த வருஷம் வந்து மழை கொஞ்சம் அதிகமாக பெஞ்சிச்சு. அது போக தண்ணியும் மலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்துச்சு. டேம் எல்லா டேம்லையும் திறந்துட்டாங்களா. இது வந்து கிழக்க இருக்க டேம், அதாவது நம்ம வந்து மேற்க உள்ள மலையிலேருந்து தண்ணி வந்து தான் கிழக்க போய் சேரும். அதனால் அங்கேருந்து வந்து தண்ணி இங்கே கொஞ்சம் அதிகமாகவே தான் இருந்துச்சுங்க. டேமை நல்லா சுற்றி பார்த்துட்டு எல்லாம் டேமில் கொஞ்சம் 2 மணி நேரம் அரட்டை அடித்து பேசிக்கிட்டு இருந்தோம். பையங்க எல்லாருமே பேசிவிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி எங்கே போனங்கிறத பாருங்கள். அப்படி நாங்கள் அங்கேருந்து கிளம்பி நேராக பார்த்தீங்கன்னா நம்ம டேம்லேருந்து வெளியேறி டேமை பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு கேட்டு போட்டு முடிக்காங்க. அது கூட்டெல்லாம் பூட்டு போட்டுருக்காங்க. நம்ம எப்பவுமே போவேல ஏறி குதிச்சு தான் போனோம். வரையில் அதே மாதிரி ஏறி குதிச்சு ஓடியான்ட்டாங்கிறது. அப்படியே அங்கே நேரம் வந்து நம்ம கடையில் போய் சுற்றி பார்க்க போயிட்டோம். கடை வந்து இங்கே ஏகப்பட்ட கடை இருக்குது. நாங்கள் எப்போவுமே மேக்ஸிமம் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் சாப்பாடு நல்லா கோயில் சுற்றி பார்ப்போம். கோயில் சுற்றி உள்ள கடை, பூச்சட்டி எடுப்பாங்க, தீச்சட்டி எடுப்பாங்கல்ல, அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருப்போம். பையங்கெல்லாம் மொத்தமாக போயிட்டு அப்படியே நீ சுற்றி பார்த்தா கூட்டம் சரியான கூட்டம். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி அதனால் காலையில் ஒரு 8 மணி 9 மணிக்கெலாம் சரியான கூட்டம். தீச்சட்டி எடுக்கிறவங்களும் சுற்றி பார்க்க வந்தவங்க, கடையில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க, சாமி கும்பிட்றவங்க, தீச்சட்டி எடுக்கிற கூட்டத்துக்கு சரியான கூட்டம். பார்த்தீங்களா எவ்வளோ பேர் தீச்சட்டி எடுக்காங்க. அந்த தீச்சட்டி வளர்த்து அப்படியே இங்கேருந்து தூக்கி கொட்டடிச்சுட்டு கோயிலை சுற்றி வருவாங்க. அதுக்கு பிறகு அங்கே பிரச்சனை பண்ணுறாங்க. அந்த கோயிலுக்கு உருண்டு கொடுப்பாங்க சுற்றி. அந்த மாதிரி உள்ள கூட்டம் ஏகப்பட்ட பேர். அதில் மாலை வைக்கிறவங்க, பூ விற்கிறவங்க, ஃபோட்டோ வைக்கிறவங்க, குங்குமம் வைக்கிறவங்க அப்படின்னு ஏகப்பட்ட பேர். நாங்கள் அப்படி சுற்றி பார்த்துட்டே ஒவ்வொரு கடையாக ஃபோட்டோ எடுத்துகிட்டே போயிட்டே இருந்தோம். போய்ட்டு கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ். கோயில் நம்ம கோயிலோட ஆர்ச்சி இருக்கங்குடி கோயில் இதான் ஃப்ரெண்ட்ஸ். இருக்கங்குடி கோயில் ஆர்ச்சி இங்கே தான் சாமி இருக்கங்குடி சாமி பார்த்தீங்கன்னா இந்த இது வழி தான் மெயின் ரூட் உள்ளே போகிறதுக்கு. ஆனால் நம்ம வந்து பஸ்ஸில் வந்தால் தான் இந்த ரூட்டுலேயும் கோயிலுக்குள்ளே போவோம். ஆனால் அங்கே வந்து லாரியில் வந்ததுனால அங்கிட்டு போய் ஒரு தோப்பு மாதிரி இருக்கும், அங்கே தங்கிட்டு இவர் தாங்க எங்கள் சின்ன செஃப் தாமு மாதிரி ஒரு பேர் தங்கேசி. இவர் சின்ன செஃப். நம்ம பெரிய செஃப்புக்கு ஒரு அசிஸ்டண்ட்டு. காய்கறியெல்லாம் நறுக்கி கொடுப்பாரு. நறுக்கி வெங்காயம் நறுக்கி இவர் தான் சமையல் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் தான் எங்கள் பெரிய செஃப் ஆறு காமிக்க வாங்க. இவர் தான் எங்கள் பெரிய செஃப். மாமா சீமத்திரி மாமா இவர் தான் பெரிய செஃப். ஹோட்டலில் செஃப்பாக வேலை பார்த்தார் கொஞ்ச நாள். இப்போ அங்கே ரிசைன் பண்ணிட்டு இப்போ எங்கள் ஊருக்கு வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. நாங்கள் அப்படி போய் சமையலை பார்த்தா சமையல் ரெடியாக ஒரு மணி நேரம் ஆகுமா தெரிஞ்சு அப்படி நேரம் வாங்க அணைக்கட்டில் போய் நல்ல ஒரு மேலே குழு இடம் இருந்துச்சு. அங்கே லாரிக்கிட்ட நம்ம செட்டுக்கிட்ட ஆள் வைக்க, லாரி வைக்க, அது போக வண்டி கிண்டியும் வந்துகிட்டே இருந்துச்சு. தூசி வேறு வந்துகிட்டே இருந்துச்சு. அப்படி வைக்காருன்னு சொல்லிட்டு அங்கே படுக்க முடியல நேரம்னு சொல்லிட்டு அணைக்கட்டுக்கு மேலே ஒரு இடம் மாதிரி இருந்துச்சு. அப்படியே அந்த இடத்துக்கு வந்து நான் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படியே அணைக்கட்டோட அழகாக ரசிச்சு மேலே வந்து பார்த்தா அணைக்கட்டு சூப்பராக தெரிஞ்சிச்சு. அப்படியே பார்த்துட்டு அப்படி தூக்கமாக இருந்துச்சு. அப்படியே ஏன்னா காற்று சூப்பராக அடிச்சு. மேலே உயரத்தில் உட்காந்துருக்கோமா, காற்று நல்லா அடிச்சு. அப்படி தூங்கிட்டு நல்லா அசந்து ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு அப்படியே அங்கேருந்து நேரம் கிளம்பி அழைப்பு வந்துருச்சு. வாங்கப்பா சாப்பிட ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேரம் வந்து அணைக்கட்டில் கையை காலை கழுவிட்டு மூஞ்சி எல்லாத்தையும் கிளம்பணும் சுத்தமாக. அப்படியே அங்கேருந்து கிளம்பி நேரம் சாப்பிட்றதுக்கு போனோம். அங்கே பார்த்தா கூட்டமாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. சாப்பிட்டோம். நம்ம போய் கோயில் சுற்றி வந்து சொல்லிட்டு நேரம் படி சுற்றுறதுக்காண்டி போய்ட்டோம். ஒரு டேட்டு போடணும் சொன்னாங்கல்ல, அதனால் டேட்டு போடணும்னு சொல்லிட்டு அங்கே போய்ட்டோம். அங்கே போனால் டேட்டு போடுறதுக்கு ஆள் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுதுன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு மூணு ரவுண்டு அடித்தோம் கோயிலவே. அப்படியே அடிச்சுட்டு போனோம். டேட்டு போடுற கால் வந்துட்டாங்க. அப்படியே நாங்கள் டேட்டு போட உட்காந்தாச்சு. டேட்டு போட உட்காந்தோடனே அந்த அண்ணன் என்ன சிம்பிள் போட்டோன்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு வந்து எம்முங்கிற மாதிரி போட்டோன்னு சொல்லி அவர் போட்டுருவோம். தம்பி எம்மு சிம்பிள் தானே போட்டுருவோம், சூப்பராக போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். போடுங்க நீங்கள் போட்டப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த அக்கா வந்து இப்போ என்ன டிசைன் காமிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. டிசைன் இவங்க பார்த்துட்டே இருந்தாங்க. நாங்கள் இப்போ போட்டுருவாங்க பார்த்தா டிசைன் பார்த்து ரொம்ப நேரம். அதுக்கப்புறம் விலை பேச ஆரம்பிச்சிட்டோம். விலை அவங்க 100 ரூபான்னாங்க, நாங்கள் 100 ரூபான்னோம். அந்த அக்கா பொறுங்க அப்போ பார்ப்போம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன எடுத்து வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பச்சை குத்துனாங்களா குத்தலையா அப்படிங்கிறது வந்து அடுத்த வீடியோவில் வரும். ஆனால் அதுக்கு முன்னாடி சின்ன இதாக நடந்துச்சு. அதை ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் பின் பண்ணியிருக்கேன். கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் சஜஷனில் நீங்கள் சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட்டில் குத்திருப்பீங்களா குத்தலான்னு, நாங்கள் குத்திருப்பாங்களா பச்சை குத்திருப்பாங்களா குத்தலான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ பார்ப்போம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா பை சி.